காய்ஸ் இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லவ் பேர்ட்ஸ் வந்து எப்படி செட் பண்ணுறது, லவ் பேர்ட்ஸ்க்கு வந்து நீங்கள் ப்ரீடிங் பேர் செட் பண்ணும்போது என்னென்ன வந்து பண்ண வேணும் அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு 4 பேர் லவ் பேர்ட் செட் பண்ணியிருந்தோம் நம்ம வீட்டில். அது எப்படி செட் பண்ணுன்ற டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். பேசிக்காக பார்த்தீங்கன்னா லவ் பேர்ட்ஸ்க்கு வந்து 1 பேர் வளர்க்குறீங்கன்னா 1.5 கூண்டு மினிமம் வேணும். நம்ம பார்த்தீங்கன்னா 4 பேர்ஸ் வந்து மொத்தமாக விட்ருக்கோம். அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம கூண்டு ஒரு மொத்த அளவு பார்த்தீங்கன்னா ஒரு கூண்டு வந்து 2 அடி நீளம், இன்னொரு கூண்டு 2 அடி நீளம், 2 கூண்டையும் பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணி சென்டரில் பார்த்தீங்கன்னா பிரிச்சுட்டோம். அப்போ மொத்தம் பார்த்தீங்கன்னா 4 அடி நீளம் 1.5 அடி அகலம் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக எப்பவுமே 4 பேர் 5 பேர் வளர்க்க போகிறீங்கன்னா கரெக்டாக அதுக்கேற்ற பானை கட்டக்கூடாது. நம்ம வந்து 4 பேர் விட்டுருக்கனால பார்த்தீங்கன்னா 4 பானை எக்ஸ்ட்ரா ஒரு பாக்ஸ் வச்சுருக்கோம். எதுக்குடா எக்ஸ்ட்ரா ஒன்றுங்க வச்சுருக்கேன் அப்படின்னு பார்க்குறீங்கன்னா, எப்போயுமே பார்த்தீங்கன்னா 4 பேராக போடும்போது 4 ஃபீமேல் இருக்கும். மேல்ஸ்குள்ளே பார்த்தீங்கன்னா அவ்வளோவா சண்டை போடாது. ஃபீமேல் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக சண்டை போடும். அப்படி சண்டை போடாமல் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு பானை பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து இருந்துடும். அந்த பானைக்குள்ள வந்து பேர்ட்ஸை போகக்கூடாது. அப்போது பார்த்தீங்கன்னா அது இன்னொரு பானைக்குள்ளே போயிடும். அதுக்கு தான் பார்த்தீங்கன்னா லவ் பேர்ட்ஸ்க்கு எப்பவுமே எக்ஸ்ட்ரா பானை வைக்கிறோம். லவ் பேர்ட்ஸ் பார்த்திங்கன்னா சிங்கிள் பேராக வளர்க்கலாம், லாட்டாகவும் வளர்க்கலாம். லாட்டாக வளர்க்கணும், மாஸ் பீடிங்கில் வளர்க்கணுன்றவங்க பார்த்திங்கன்னா ஒன்று எக்ஸ்ட்ரா ஸ்பேஸ் கொடுக்கணும், இல்லை எக்ஸ்ட்ரா பானை கட்டணும். அப்போனா மட்டும்தான் பார்த்திங்கன்னா லாட்டாக உங்களால் வளர்க்க முடியும். அப்படி இல்லைனா பார்த்திங்கன்னா பேர்ட்ஸ் வந்து பயங்கரமாக சண்டை போடும். மொத்தம் பார்த்திங்கன்னா 4 பேர்ஸு. இதில் பார்த்திங்கன்னா 2 பேர் ப்ளூ கலர், 1 பேர் க்ரீன் கலர், 1 பேர் ஒயிட்டு, அதுக்கப்புறம் எல்லோ. எல்லா கலரும் பார்த்திங்கன்னா ஓரளவு மிக்சிங்கில் தான் விட்டுருக்கோம். பார்த்திங்கன்னா விட்டோன்னே பார்த்திங்கன்னா 1 பேர் வந்து ஆல்ரெடி இருந்தனால பார்த்திங்கன்னா செட் ஆயிடுச்சு. அது மாதிரி புதுசாக 4 பேர் வாங்கிவிடவும் பார்த்திங்கன்னா பயங்கரமாக ஒரு சில நேரம் சண்டை போடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மேலே பொறுத்தளவு பார்த்திங்கன்னா சண்டை போடாது. ஃபீமேல் பார்த்திங்கன்னா ரொம்பவே சண்டை போடும். அதனால தான் பார்த்திங்கன்னா பானை வந்து எக்ஸ்ட்ரா கட்டுது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பேர்ட்ஸுக்கு என்னென்ன பொதுவாக வைக்கணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா தினை, மல்லி, இந்த மாதிரி எல்லா விதமான ஃப்ரூட்ஸுமே, வெஜிடபிள்ஸு, தினை, பல்சஸ் எல்லாமே தாராளமாக வைக்கலாம். பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து மொத்தமாக வளர்க்கும் பார்த்திங்கன்னா 2-3 கப்பில் பார்த்திங்கன்னா சாப்பாடு வைக்கணும். ஒரே கப்பில் சாப்பாடு வைக்கும் பார்த்திங்கன்னா சண்டை வரும் கண்டிப்பாக. 2 கப்பில் சாப்பாடு, 2 கப்பில் தண்ணி கூட 1 கப்பில் வச்சா போதும். பட் சாப்பாடு பார்த்திங்கன்னா எப்பவுமே 2 கப்பில் வைக்கணும். அது போக பார்த்திங்கன்னா கடல் நுரை. இந்த கடல் நுரை எதுக்கு அப்படின்னு பார்த்திங்கன்னா பேர்ட்ஸுக்கான கால்சியம்னு சொல்லுவாங்க. அது வந்து ரொம்ப காலமாக எல்லோரும் சொல்லுவாங்க. பட் அது உண்மையாக பொய்யான்னு தெரியல. அதனால பார்த்திங்கன்னா எல்லோரும் ஃபாலோ பண்ணுறோம். பட் உண்மையாகவே இந்த கடல் நுரை எதுக்கு அப்படின்னு பார்த்திங்கன்னா பேர்ட்ஸ்க்கான கால்சியம் சத்து அப்படின்னு கேட்டால் அது வந்து தெரியாது. பட் பார்த்திங்கன்னா பேர்ட்ஸோட பீக் பார்த்திங்கன்னா ரொம்பவே பார்த்திங்கன்னா இந்த பெருசாக வளர்ந்துக்கிட்டே போகும். அதை ஷார்ப் பண்ணுறதுக்கு தான் பார்த்திங்கன்னா இந்த கடல் நுரை வைக்கிறாங்க. அப்போ பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா பேர்ட்ஸ்க்கு வந்து செங்கல் வைப்பாங்கன்னு சொல்லி நிறையா பேர் சொல்லுவாங்க. அதுவும் பார்த்திங்கனாவே அதோட பீக் வந்து ரொம்ப பெருசாக வளராமல் இருக்கிறதுக்கு. அப்படி ரொம்ப வளர்ந்துட்டா பார்த்திங்கன்னா நம்ம தான் பார்த்திங்கன்னா கட் பண்ண வேண்டியது இருக்கும். அதனால பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வைக்கும்போது பார்த்திங்கன்னா அதோட பீக்கை பார்த்திங்கன்னா அதுவே வந்து சேஃபாக வச்சுக்கணும். அதனால தான் அது போக பார்த்திங்கன்னா 4 பேர் வந்து கரெக்டாக இப்போ செட் பண்ணியிருக்கோம். உள்ளே பார்த்திங்கன்னா ஊஞ்சல், 3 கம்பு வச்சுருக்கோம். எப்பயுமே பார்த்திங்கன்னா 4 பேர் 5 பேர்லாம் விடவும் பார்த்திங்கன்னா கரெக்டாக 2-3 கம்பு வைக்கக்கூடாது. எக்ஸ்ட்ரா அங்கங்கே பார்த்திங்கன்னா நிறையா கம்பு வச்சா தான் பார்த்திங்கன்னா பேர்ட்ஸ் வந்து சண்டை போடாது. பேர்ட்ஸ் சண்டை போடாமல் இருந்தால் தான் பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து ப்ரீட் ஆகும். அப்படி இல்லைனா பார்த்திங்கன்னா ப்ரீட் ஆகாது. தினை 2 டப்பாவில் வச்சிட்டோம். 4 பானை, கம்பு, கேஜ் எல்லாமே செட் பண்ணியாச்சு. கரெக்டாக பார்த்திங்கன்னா 1 to 2 மந்தில் பார்த்திங்கன்னா எல்லா பேரும் ப்ரீட் ஆயிரும். ஒரு சில பேர்லாம் பார்த்திங்கன்னா வாங்கின 2 நாள்லேயே பார்த்திங்கன்னா மேட் ஆயிரும். இந்த ஒயிட் அண்ட் க்ரீன் பேர் பார்த்திங்கன்னா நல்லாவே பாண்டிங் ஆயிடுச்சு. மொத்தமாக உடம்பு பார்த்திங்கன்னா நீங்கள் பேராக சேர்த்து விடுறதா ரொம்பவே நல்லதுன்னு சொல்லுவேன். நீங்கள் தனித்தனியாக மேல் ஃபீமேல் அவங்க பார்த்திங்கன்னா ஒரு சில மேல் பார்த்திங்கன்னா பேர் பண்ணால் அப்போது பார்த்திங்கன்னா வேறு ஃபீமேல் வந்து பார்த்திங்கன்னா அது கூட பேர் ஆயிரும். இதனாலையும் பார்த்திங்கன்னா பேர்ட் சண்டை போடும். ஒன்று நீங்கள் மொத்தமாக விடும்போது பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ரூமாக நீங்கள் கணக்கே இல்லாமல் மேல் ஃபீமேல் கணக்கெலாம் விட்டுக்கலாம். இந்த மாதிரி ஒரு 4 அடி கூண்டு 5 அடி கூண்டில் விடும்போது பார்த்திங்கன்னா கரெக்டாக பேராக விடுங்க. அப்படி இல்லைனா பார்த்திங்கன்னா பேர்ட்ஸுக்குள்ளே ரொம்பவே சண்டை வந்துடும். லவ் பேர்ட்ஸை பொறுத்தளவு மெயின்டெனன்ஸ் கேரிங்லாம் எவ்வளோ தான். சாப்பாடுன்னு பார்த்திங்கன்னா தினை, ஊற வச்ச கம்பு, ஊற வச்ச கோதுமை, அது போக இலைகளில் பார்த்திங்கன்னா பசலைக்கீரை எல்லா கீரையுமே சாப்பிடும். கொத்தமல்லி சாப்பிடும். புதினா கூட போடலாம் பார்த்திங்கன்னா தாராளமாக போடலாம், தப்பு கிடையாது. வேப்பிலை, ஓமொலி நம்ம பார்த்திங்கன்னா நம்ம பேர்ட்ஸுக்கு எல்லா இலையுமே பார்த்திங்கன்னா தாராளமாக கொடுப்போம். நல்லாவே சூப்பராக சாப்பிடும். இந்த வீடியோ அப்படின்றதுன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.